ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் பிரதாப் அன்பாக்சிங் வீடியோஸ். பிரதாப் அன்பாக்சிங் வீடியோ நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன அன்பாக்ஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போரோசில் கிளாஸ் செட்டு இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணலாம். இது போரோசில் இந்த கிளாஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த இதில் குவாலிட்டி வைஸாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டாண்டர்ட் நல்லாயிருக்கும். நான் பார்த்துருக்கேன். இதை நான் அன்பாக்ஸ் பண்ணி இது எப்படி இருக்குது அந்த கிளாஸ் அப்படின்னு இன்றைக்கி பார்த்துடலாம். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துங்க. நம்ம போடக்கூடிய இன்ட்ரெஸ்டான வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா இந்த போரோசில் கிளாஸ் அதோட பாக்ஸ், அவுட்டர் பாக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 6 போரோசில் கிளாஸ் இருக்கும். இதோட மேக் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்தியா தான். பார்த்தீங்கன்னா இது 100% இதில் மைக்ரோவேவில் யூஸ் பண்ணலான்னு போட்டிருக்காங்க. ஹைஜீனிக், ஹெல்த்தி இவங்களாம் கொடுத்துருக்கு. ஃப்ளேம் ப்ரூஃபாமா, இது ஃப்ளேம் ப்ரூஃப்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதோட ப்ரைஸ் எடுத்துகிட்டா 690. இதில் எம்ஆர்பி போட்டிருக்கு. 350 ml கெப்பாசிட்டி ஈச். அப்புறம் அதோட மேனுஃபேக்சரிங் அட்ரஸ் இதெல்லாம் வந்துடுது, பாக்ஸ்லேயே வந்துடுது. இது பார்த்திங்கன்னா நம்ம கெஸ்ட்டுக்கு, வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஜூஸு இதெல்லாம் கொடுக்குறதுக்கெலாம் யூஸாக இருக்கும். அது போக நம்ம ஒருத்தருக்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 500-600 ரேஞ்சில் இது வாங்கி கொடுத்தா கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும் பாக்ஸு. இதில் நிறைய டிசைன்ஸ் வருது. அதில் ஒரு டிசைன்ஸ் தான் இது. இப்போ நம்மகிட்ட இந்த மாதிரி டிசைன் பார்த்திங்கன்னா தெரியும். ஓப்பன் பண்ணால் அப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிளாஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த கிளாஸ் போரோசில். நல்லா லைட் வெயிட்டாக இருக்குது. இங்கே ஒரு இந்த கிளாஸில் பார்த்திங்கன்னா இங்கே கட்டிங் டிசைன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது நல்லாயிருக்கு. பாட்டம் ரொம்ப தின்னாக இருக்குது கிளாஸ். ஜூஸ் எல்லாம் ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போரோசில் கிளாஸ் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் அனுபவத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பிரதாப் அன்பாக்சிங் வீடியோவில் மட்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் பிரதாப். நன்றி, வணக்கம்.